ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கப்ப பிரெக்னன்சி நேச்சுரலாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி ஃபைப்ராய்டோட சைஸ் லெஸ் தென் 3 சென்டிமீட்டராக இருக்குது. நம்பர் 2, அது யூட்ரைன் வாலில் இருக்குது, லைக் சப்சீரஸ் ஃபைப்ராய்டாக இருக்குது. நம்பர் 3, கேவிட்டி டிஸ்டார்ஷன் இல்லாமல் இருக்குது. அப்படின்னா ஃபைப்ராய்ட்ஸ் இருந்தாலும் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிற வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகே, ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கிறப்போ ப்ரெக்னன்சி வந்தால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கிராம்ப்ஸ், அப்டாமினல் கிராம்ப்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் வந்து அந்த பேபி செட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் பெயின் இருக்கும் இல்லையா, அது சில பேருக்கு ஜாஸ்தி ஆகலாம். நம்பர் 2, ப்ரீடேர்ம் லேபர், குறை மாதத்தில் டெலிவரி ஆகிற வாய்ப்பு இருக்குது. 3, அப்ரப்ஷியோ பிளாசண்டா, நஞ்சு கொடி நகரத்துக்கான சான்ஸ் இருக்குது. 4, மோட் ஆஃப் டெலிவரி, சிசரின் டெலிவரி ஆகிற சான்ஸ் நிறையவே இருக்கும். எஸ்பெஷலி ஃபைப்ராய்டு வந்து லோவர் செக்மெண்ட்டில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வெஜினல் டெலிவரியோட பாசிபிலிட்டி கொஞ்சம் கம்மி. அதனால் சிசரின் சான்ஸ் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது.